டிவிஎஸ் எக்ஸலண்ட்ருக்கு என்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பாரத் பெட்ரோல் பல்கில் வந்து நான் டேரெக்டாக வந்து எப்படி மாற்றினேன் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து 390 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஆக்சுவலாக இதோட எம்ஆர்பி வந்து 422. ஸோ 390க்கு வாங்கினேன். 70 ருபீஸ் வந்து எனக்கு பெட்ரோல் ஆஃபரும் கொடுத்துருந்தாங்க. அந்த பெட்ரோல் ஆஃபரையும் நான் யூட்டிலைஸ் பண்ணேன். அது இல்லாமல் 20 ருபீஸ் பார்த்தீங்கன்னா கூப்பனில் எனக்கு வந்து இருந்தது. டோட்டலாக நீங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா நான் 300 ருபீஸ் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். என் கண்ணெதிர்க்கவே ஒரு நல்ல குவாலிட்டியான ஆயிலை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி நியரஸ்ட்டு பெட்ரோல் பங்கில் போய் பண்ணிங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் அடைய முடியும். நீங்கள் இதே மெக்கானிக் ஷாப்லேயோ இல்லைனா சர்வீஸ் சென்டரில் மாற்றுறப்போ டெஃபினட்டாக 450 அதாவது 450 ரூபாயிலேருந்து 550 ரூபா வரைக்கும் அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. என்ன குவாலிட்டி போட்டாங்க, எவ்வளோ குவான்டிட்டி போட்டாங்க நீங்கள் பார்க்க முடியாது. இதை மாதிரி பண்ணுறப்போ நீங்கள் ப்ராப்பராக வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். மேலும் டிவிஎஸ் கம்ப்ளீட் சர்வீஸ்க்கான ஒரு பிளேலிஸ்ட் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.